நக்ஷத்ரா கிராக்கர்ஸில் நம்ம ஆல்ரெடி வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அவங்களுடைய 3000 ரூபா பேக்ஸை அன்பாக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு தான் டேரெக்டாக இன்றைக்கி நம்ம சிவகாசியில் அவங்க ஷோரூம் தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா அனுப்பன்குளம், அதாவது சாத்தூர்லேருந்து சிவகாசி போகக்கூடிய மெயின் ரோட்டில் அனுப்பன்குளம் அப்படிங்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய பேருக்கு டவுட்டே உள்ள, அதாவது ஏன்னா பாக்ஸு 3000 ரூபாய்க்குன்னு சொல்லிடுறோம், என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அன்பாக்ஸ் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இவ்வளோ பெரிய பாக்ஸில் கொடுக்குறாங்க, உள்ளே பார்க்கலாம் வாங்க. அப்படி பாக்ஸை ஓப்பன் பண்ணதுமே பார்த்திங்க அப்படின்னா ஏதோ போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவளோட பில்லு, என்னென்ன உள்ள வெரைட்டிஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு பில்லை போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஐட்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்டு 34 ஐட்டம்ஸ் இருக்குதுங்க. உள்ள 3000 ரூபாய்க்கு 34 ஐட்டம்ஸ் இருக்குது. நீங்கள் தேடி எடுத்தாலும் இவ்வளோ கலெக்ஷன் எடுக்க முடியாது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. உள்ளே பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே போய் வெடிக்கும் இல்லையா, ஸோ அந்த ஃபேன்சி வந்து வச்சுருக்குறாங்க. அடுத்து ஹெலிகாப்டர், அப்புறம் ஃபோட்டோ ஃப்ளாஷ், அப்புறம் 10 சென்டிமீட்டர் கம்பி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது 30 சென்டிமீட்ரு, இது 15 சென்டிமீட்ரு. அதில் ஒரு பாக்ஸ் வச்சுருக்குறாங்க. ராக்கெட் பாம்பு வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஷவர், நல்ல ஃபவுண்டைனு இது வச்சுருக்காங்க. அப்புறம் 90 வாட்ஸ், இது அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போது சரவெடியெல்லாம் தடை பண்ணியிருக்காங்க இல்லையா, இது சும்மா சரவெடிக்கு ஈக்குவலாக இருக்கும், அதுவும் ஒன்று போட்டிருக்காங்க. அப்புறம் கிங்காங் பாம், பெரிய சைஸ் பாம் ஒன்று போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஹல்க்கு, நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ பண்ணியிருந்தோம், ஹல்கில் இந்த ஒரு பாக்கெட் ஒன்று போட்டிருக்காங்க. பிஜிலி போட்டிருக்காங்க. கோல்டு லட்சுமி ஒரு பாக்கெட் போட்டிருக்காங்க. சின்ன ஃப்ளவர் பாட்ஸ் போட்டிருக்காங்க. சூப்பர் டீலக்ஸ் ஃப்ளவர் பாட்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பம்பரம், இதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும், ஸோ இதுவும் ஒன்று போட்டிருக்காங்க. ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி இந்த ஐட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. சாட்டை நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பட்டாசு பற்ற வைக்கிறதுக்கு, ஸோ அது ஒன்று போட்டிருக்காங்க. வடிவேலிருந்து விஸ்லிங் வீல்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, ஸோ அது ஒரு பேக்கெட் ஒன்று போட்டிருக்காங்க. அப்புறம் ஃபீகாக் ஃபெதர் அப்படின்னு சொல்லி இதில் ஒரு பாக்கெட் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாப்ஸ்டார், மதர்ஸ் பிராண்ட்லேருந்து பாப்ஸ்டார், சும்மா சடன்னு பொரியும், அது ஒன்று போட்டிருக்காங்க. பீகாக்கில் நம்ம பெரிய பீகாக் பார்த்துருப்போம், அதில் ஒரு மீடியம் பீகாக் சைஸ் ஒன்று போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பிளாக்பெரி ஒயிட் அப்படின்னு சொல்லி, ஸோ இதுவும் ஒரு ஃபவுண்டைன் தான், ஒரு விதமான ஃபவுண்டைன், இது என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும், இதுவும் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து செவன் ஷாட் கலர் அப்படின்னு சொல்லிட்டு மதர்ஸ் பிராண்ட்லேருந்து, ஸோ இதுவுமே எல்லாமே பிராண்டட் தான் போட்டிருக்காங்க. அதுதான் நட்சத்திர கிராக்கர்ஸ் பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. நெக்ஸ்ட் பாருங்கள், இன்னுமே வந்துக்கிட்டு இருக்குது, அதான் எடுக்க குறையாது. இது ஒரு சோட்டா பேன்சி. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மேட்ச் பாக்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க, ஏன்னா குழந்தைங்களையும் கவர் பண்ணணும் இல்லையா, அதுக்காக. லக்ஷ்மி ஒரு பாக்கெட் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு குறிவெடி, அதில் ஒரு பாக்கெட்டு. எல்லா வெரைட்டிஸுமே வந்து கவர் பண்ணிட்டாங்க. கிட்கேட்டு, சக்கரா, ஸ்பெஷல் சக்கரா, அதில் ஒரு பாக்கெட்டு. தேடி எடுத்தால் கூட இவ்வளோ வெரைட்டிஸ் நம்மளால் வந்து எடுக்கவே முடியாது. 3000 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ட்ரை கலர் ஃபவுண்டைன் ஒன்று. அடுத்து நிறைய இடங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாட்டர் ஃபால்னு சொல்லி கையை வச்சாலுமே ஒன்றும் பண்ணாது, நல்லா ஹைட்டும் அதிகமாக இருக்கும், பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். ஸோ இதில் ஒன்று போட்டிருக்காங்க, அதுவும் பார்த்திங்கன்னா மகிழ். அடுத்து பார்த்திங்கன்னா ராம்ஜி, இதில் பார்த்திங்க அப்படின்னா டின்னு, ஆல்ரெடி இதை நம்ம ஓப்பன் பண்ணி ஃபயர் பண்ணோம் அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம், ஸோ இதில் ஒன்று போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது கிரவுண்ட் சக்கர் தான், இதில் ஒரு பிக் சைஸ் இது ஒன்று போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தான் ஹைலைட்டே, யாருமே கொடுக்க மாட்டாங்க 30 ஷாட், ஏன்னா இவங்க ஓன் பிராண்டு நட்சத்திரா பிராண்ட்லேருந்து 30 ஷாட், ஸோ ஒரு இது ஒன்று கொடுத்துட்றாங்க. ஆக மொத்தம் டோட்டலாக பார்த்திங்க அப்படின்னா இதோட ஒர்த்து இவ்வளோவும் சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா 3000 ரூபா தான் இந்த பேக்கு. இப்போ சொன்ன மாதிரி தான் இருக்கும். இதில் கலெக்ஷன்ஸ் வேணுன்னா டிஃப்ரெண்ட் இருக்கலாம், ஆனால் அமௌண்ட் வைஸ் உங்களுக்கு மேக்ஸிமம் இதில் இருக்க கலெக்ஷன்ஸ் லாஸ்ட் வரைக்கும் என்னென்ன கலெக்ஷன் இவங்களுக்கு கிடைக்கோ கொடுத்துருவாங்க. ஒருவேளை சில ஐட்டம்ஸ் வந்து மாறலாமே தவிர உங்களுக்கு 30 ஐட்டம்ஸ் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக வரும். நீங்கள் ப்ரைஸ் ரேஞ்ச் நீங்கள் அதை கனெக்ட் பண்ணி பார்த்தாலுமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். இதோட ஒர்த் வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா இவங்க இதில் நமக்கு பில் அனுப்பியிருக்காங்க பாருங்கள், அப்படியே வாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 15000 ரூபா ஒர்த் இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு 80% டிஸ்கவுண்ட், 12000 ரூபா போக வெறும் 3000 ரூபா மட்டும்தான்.
அரௌண்ட் இவ்வளோ பட்டாசு நீங்கள் நிறைய இடங்களில் அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க, இவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்க மாட்டீங்க, முக்கியமாக வெரைட்டிஸ் பார்த்துருக்க இவ்வளோ வெரைட்டிஸ் யாராலையும் கொடுக்க முடியாது. சிவகாசியிலேருந்து வாங்குறீங்கன்னா இந்த அளவுக்கு வெரைட்டிஸ் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கிறதே ரேரு. அந்த அளவுக்கு ஸ்பெஷல் ஐட்டம் இதில் நீங்கள் நிறையா வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ சின்ன சின்ன ஐட்டம் போட்டு வந்து அவங்க ஏமாற்றாம வெறும் பாக்ஸ் மட்டும் தான் பெரிய பெரிய பாக்ஸாக போட்டு விட்டு ஐட்டம்ஸ் கம்மியாக இருக்கும். அப்படி இங்கே இல்லை, எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாத்துலேயுமே பீசஸும் வந்து கரெக்டாக 10 பீஸ் அப்படின்னா 10 பீஸ் ஃபுல்லாக வந்துருக்கும். ஸோ அதனால் நீங்கள் நட்சத்திரா கிராக்கர்ஸில் இந்த 3000 பேக் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது போக இவங்ககிட்ட 5000 பேக்கும் இருக்குது, 10000 பேக்கும் இருக்குது. 3000 பேக்கே போதும் ஒரு ஃபேமிலிக்கு இந்த வருஷம் தீபாவளியை கொண்டாடுறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இல்லை உங்களுக்கு 5000 பேக் தேவைப்படுது, 10000 பேக் தேவைப்படுது, இல்லை நான் கலெக்ஷன்ஸ் வந்து நானே வந்து எடுக்க போகிறேன் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கேன், nakshatracrackers.com லிங்க் வந்து இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணி ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இதை புக் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா டேரெக்டாக புக் பண்ணிக்கோங்க. அது போக நீங்கள் நம்ம சேனல் வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 5000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வாங்குறீங்க, எனக்கு 5000 ஒரு பேக் வாங்குறீங்க, இல்லை 10000 பேக் வாங்குறீங்க, இல்லை மிக்ஸ்டாக வாங்கி ஒரு 7000 வருது, 8000 வருது அப்படின்னா கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 5% டிஸ்கவுண்ட் வந்து இருக்குது. அதையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ 5000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அதில் ஒரு 5% என்ன வருமோ ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துறாங்க. அந்த ஆஃபரையும் மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ கிராக்கர்ஸ் கலெக்ஷன் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. அடுத்து அன்பாக்ஸ் ரிவ்யூஸ் வந்துகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு 5000 பேக் அன்பாக்ஸ் முடிஞ்சால் பண்ணுவோம், 10000 பேக்கும் பண்ணுவோம். இப்போதைக்கு இதோட ஒர்த்தே எவ்வளோ ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஸோ பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சா எல்லா நம்பருமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.